அடர்ந்த காட்டுல ஒரு அழகான குகை. அந்த குகைக்குள்ள ஒரு நாட்டி சிங்கக்குட்டி அங்கேயும் இங்கேயும் ஜம்ப் பண்ணி ஓடிக்கிட்டே இருந்தது. ரொம்ப குஷி மூடுல இருந்தது. டிவியில பாட்டு போட்டு விட்டுட்டு மோனிகா மோனிகா லவ் யூ மோனிகா பேபிமா மோனிகா அப்படின்னு பயங்கர பாட்டு. குஷியில கண்ணு முன்னு தெரியாம வீடு ஃபுல்லா குதிச்சு ஆடிக்கிட்டு இருந்த அந்த குட்டி சிங்கத்துக்கு டிவியோட வயரை பக்கத்துல இருந்த அந்த ஃபிளவர் வேஸ் பக்கத்துல போனது தெரியாம அத காலில் இழுத்து ஃபிளவர் வேஸ் உடஞ்சு டிவியும் உடஞ்சிருச்சு. ஐயோ மாட்டினோமே. அப்பா வர்றதுக்குள்ள இதை எப்படியாவது சரி பண்ணியே ஆகணும், இல்ல அப்பா நம்மள கண்டிப்பா கொன்றுவாரு. ஐயோ அப்பா வந்துட்டாரு. அப்பா லைன் அங்க வந்துடுச்சான். இப்போ பயத்துல அந்த குட்டி லைன் உறைஞ்சே போச்சு. அப்பா பார்த்தாரு, செம்ம கோவம். அப்புறம் டிவியை உடைச்சு இவ்வளவு அழகு பொருட்களை உடைச்சு வச்சா அப்பாக்கு கோவம் வராம என்ன பண்ணும்? பார்த்தாரு, பெல்ட்டை எடுத்தாரு, எதையும் கவனிக்கிறது இல்ல அப்படின்னு அடி வெளுத்து எடுத்துட்டாரு அந்த குட்டி லைனை. அடிய வாங்கின அந்த குட்டி லைன் ஓரமா போய் படுத்துருச்சு. சாப்பிட கூட இல்ல. அப்பாவால குழந்தைய அடிச்சது தாங்கவே முடியல. பையன் இப்படி கவன குறைவா இருக்கானே, பொறுப்பு இல்லாம இருக்கிறானேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. அது தனியா போய் வானத்தை பார்த்து அமர்ந்துருச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்த குட்டி லைன் அப்பா அப்பா அப்படின்னுச்சு பவ்யமா. அப்பா திரும்பவே இல்லையே. அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா. அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா. FAT எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்பா? அப்பா சிங்கம், சரி மகன் டவுட் கேட்கிறானே, நம்ம சொல்லி கொடுக்க வேண்டியது ஒரு அப்பாவோட கடமை இல்லையா? அதனால அப்பா சிங்கம் திரும்பி சொன்னதான் FAT ஃபேட். அப்பா அப்பா HER அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணும்பா? அப்பா சிங்கம் ஹெர்ன்னு சொன்னதான். அப்பா அப்புறம் இன்னும் ஒரு டவுட்டுப்பா. FATHER எப்படி சொல்லணும்? டக்குன்னு அப்பா சிங்கம் FAT ஃபேட் HER ஹெர்ன்னு சொல்லணும் அப்படின்னு கொஞ்சம் கோபமாவே சொல்லிருச்சான். அப்பா ஃபேட் ஹெர் அப்பா. அப்பா சிங்கம் சிரிச்சிருச்சான். என் செல்லமே ஃபாதர்ரா அப்படின்னு சொன்னிச்சான். அப்பா அப்பா குழந்தைங்க தெரியாம தப்பு பண்றோம், எப்பவுமே அப்படியே இருக்க மாட்டோம்ப்பா, அறிவாவும் இருப்போம் அப்படின்னுச்சான். தனக்கு தெரிஞ்ச விதத்துல அப்பாவை புரிய வச்சுட்டோன்ற ஒரு சந்தோஷம் அந்த குட்டி சிங்கத்தோட முகத்துல. அப்பாவோட முகத்துல அப்பா அவ்வளோ சந்தோஷம். தான் பையன் அழகா தன்னை சுத்தி இந்த பிரச்சனைய சால்வ் பண்ணிட்டானே, தான் மனசை மாத்திட்டானே அப்படிங்கறதுல அப்பாக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததான்.